யார் ஒருவன் தொடர்ச்சியாக கோபப்பட்டு கொண்டிருக்கிறானோ அவன் பிடிக்காத ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். யாருக்கு வாழ்க்கை வெறுமையாக தெரிகிறதோ அவருக்கு மனசுக்கு ஒப்பாத ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக விருப்பமில்லாமல் செய்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். யாருக்கு இந்த உலகமே பொய்யானதாக இருக்கிறதா அர்த்தம்னா அவர் கில்ட்டி கான்சியஸ்ல எவருக்கு இருக்காரோ அவருக்கு தான் இந்த உலகமே பொய்யா இருக்குன்னு தோணும். இந்த உலகமே மோசமா இருக்குன்னு சொல்றாரு தன்னளவுல தன்னை பத்தி ஒரு மோசமான அபிப்பிராயத்தை வைத்திருக்கிறார்னு அர்த்தம். இந்த உலகத்துக்கு எந்த கருத்தும் கிடையாது. உங்கள் கருத்தை நீங்கள் உலகத்தின் மீது திணிப்பீர்கள், அவ்வளவுதான். மன அமைப்பு நமக்கு எப்படி இருக்கிறதோ அதை ஒட்டித்தான் இந்த சமூகத்தை பற்றி நம்முடைய பார்வையும் இருக்கிறது. நம்ம பெரும்பாலும் எப்படி இருக்கிறோம்னா, நம்மளுக்கு ஏன் நம்ம மேல வெறுமையும் கோபமும் இருந்து கொண்டிருக்குன்னா, நான் இப்படி இருக்க வேண்டிய ஆள் அல்ல, நான் வேறு மாதிரி இருக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை. அந்த வேறு மாதிரி இருப்பதற்கு பலமுறை நம்ம முயற்சி செஞ்சு தோத்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம மேல நமக்கு ஒரு கோவம் வருது. நான் இப்படி இருக்கணுங்கிறது இல்லையே, இன்னும் நல்லா இருக்கலாமே, இன்னும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா சாப்பிடலாம், இன்னும்